வணக்கம் தோழித்தோழா, வெல்கம் டு பில் டு வின் யூடியூப் சேனல். டுடே இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ஷன் பாக்குறீங்களா? The world smallest bird, அதாவது உலகிலேயே மிக சிறிய பறவை எதுன்னு பாத்தீங்கன்னா பி ஹம்மிங் பேர்ட் தான். இது எந்த அளவுக்கு சிறியதுன்னா 5 சென்டிமீட்டர் நீளம், 2 கிராம் அளவுக்கு இது எடை இருக்குதாங்க. இது எடையே 2 கிராம்னா அது போடுற முட்டை 0.4 கிராம்ல இருந்து 1.4 கிராம் அளவுக்கு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு காராமணி அளவுக்குங்க. இதோட ஹார்ட் பீட் ஒரு நிமிஷத்துக்கு 1260 துடிக்குமா. இதோட சிறப்பம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது பூக்கள்ல இருக்க தேனியா பறந்துகிட்டே இருக்குமா. அதாவது முன்னோக்கி பறக்கும், பின்னோக்கி பறக்குமாங்க. இதோட ரெக்கை ஒரு செகண்டுக்கு 60 தடவைல இருந்து 80 தடவை வரைக்கும் அடிக்குமா. இது உலகிலேயே மிக சிறிய பறவைன்னு சொல்லிட்டு கின்னஸ் புக்ல வேர்ல்ட் ரெக்கார்டு கொடுத்துருக்காங்க. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.